அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம் ஜலப்பிரளயத்துக்கு பிறகு வாழ்ந்த மக்களின் பாவ சுபாவத்தை குறித்து படிக்க போகிறோம். இதில் முக்கியமாக ரொம்பவே பிரபலமான ஒரு கேரக்டரை பற்றி படிக்க போகிறோம், நிம்ரோத். இந்த மனுஷனை குறித்து அநேக இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இவருக்கும் பாபேல் கோபுரத்துக்கும் என்ன தொடர்பு? இவரை பற்றி அப்படி என்ன நாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு பார்ப்போமா? கூஷ் என்கிற ஒரு மனிதனுக்கு இந்த நிம்ரோத் பிறக்கிறான். இவன் பூமியில் பராக்கிரமசாலி, கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரன். இப்படிப்பட்ட பலத்த வேட்டைக்காரனை போல யாரும் இருந்ததில்லைன்னு ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் பேழை அரராத் என்ற மலையின் மேலே தங்கிச்சு. நோவாவின் சந்ததி அப்படியே சுற்றியுள்ள இடங்களில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஜலப்பிரளயத்தை பற்றின செய்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் எடுத்து செல்லப்பட்டுச்சு. பிறகு சில வருஷங்களிலேயே தேவனை பற்றி அறியாத தெரியாத ஒரு சந்ததி எழும்பிச்சு. தேவனை அறியாத என்று சொல்வதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படியாத தங்கள் சுயத்தின் மேலே நம்பிக்கை வைத்தவர்கள் உருவானார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவங்க தான் பாபேல் என்ற உயரமான கோபுரத்தை கட்டலாம்னு ஆலோசனை பண்ணி இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த உயரமான கோபுரத்தை கட்டுவதற்கான நோக்கம் என்ன தெரியுமா? இனி ஒரு ஜலப்பிரளயம் வந்தால் யாரும் அதில் அஃபெக்ட் ஆகாமல் எல்லாரும் தங்களை பாதுகாத்து கொள்ள தான் இந்த பிளான். இந்த பிளான் கடவுளுடைய பார்வைக்கு வேடிக்கையாகவும் பொல்லாப்பானதுமா இருந்துச்சு. இந்த கோபுரம் அவங்கள காப்பாற்றோன்னு நினச்சாங்க. ஆனால் நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் காப்பாற்றின தேவனை நம்பாமல் போனது தான் இங்கே அவங்களுடைய பாவமாக கருதப்பட்டது. சரி, இந்த கோபுரத்தை கட்ட ஐடியா கொடுத்து திட்டங்களை போட்டு கொடுத்தது யார் தெரியுமா? நிம்ரோத் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதமும் வரலாறும் தெளிவாக சொல்லுது. ஆச்சரியமாக இருக்குல்ல? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உலகத்தில் காணப்படுற பல பாவங்களின் கண்டுபிடிப்பாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிம்ரோத் தான். ஏத்திசம், கடவுள் இல்லை அப்படின்ற கொள்கை. இந்த கொள்கை நிம்ரோத் கிட்ட இருந்துச்சு. அவனை சுற்றியுள்ள ஜனங்களும் அவனை சார்ந்துள்ள ஜனங்களும் இதை ஃபாலோ பண்ணாங்க. நிம்ரோத் ஒரு கலகக்காரனாக இருந்தான். கலகக்காரனாகிய சாத்தானின் குணத்தை உடையவனாக இருந்தான். தேவன் ஆதாமுக்கும் நோவாவுக்கும் கிருபையாக இருந்ததை நினைச்சு பார்க்கறத விட்டுட்டு ஆதாமை இரக்கமில்லாமல் ஏதேன் தோட்டத்திலிருந்து தேவன் வெளியே துரத்திட்டாருன்னோ, ஜலப்பிரளயத்தை உண்டாக்கி எல்லாரையும் அழிச்சிட்டாருனோ குறை கூறி குற்றம் சொல்லி கலகம் பண்ணினான். அவனை சார்ந்தவர்களும் அதையே நம்பினாங்க. தேவன் அல்லாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்க நினைச்சான், சாத்தானை போலவே. நிம்ரோத் மூலமாக சாவேஜ் ரேஸ் உருவாக்கப்பட்டது. தேவனை நம்பாமல் தங்களின் அறிவையும் ஞானத்தையும் பலத்தையும் நம்புகிற ஒரு கொள்கை. பாபிலோன் ராஜ்யத்தின் ஃபவுண்டர் இந்த நிம்ரோத். அது மட்டும் இல்லாமல் நினிவே பட்டணத்தை கட்டினவனும் இவன் தான். அஞ்ஞான மார்க்கத்தின் தகப்பனாக இந்த நிம்ரோத் இருந்தான். கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாக இருந்த இவன் பல்வேறு தீமையான காரியங்களை இந்த உலகத்திற்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கான். சாத்தானின் கருவியாக தன்னுடைய வாழ்நாட்களை கழித்திருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நிம்ரோத்தை போல தேவனுக்கு பிரியமில்லாத பல கோபுரங்களை நம் வாழ்க்கையில் எழுப்பி கொண்டிருக்கோம். அவன் தேவன் என்று ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்ட முற்பட்டான். நாமும் தேவன் இருக்கிறார்னு சொல்லிட்டே பாவ கோபுரங்களை கட்டி கொண்டு தான் இருக்கோம். இவனது வாழ்க்கை இன்று வரை எவ்வளோ பெரிய தாக்கத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னு பாருங்க. நோவாவின் பேரனாகிய இந்த நிம்ரோத் சத்தியத்தை எடுத்துரைக்காம தன்னுடைய சொந்த எண்ணங்களால் அஞ்ஞான பழக்கங்களை உருவாக்கி அநேகரை பாவத்திற்குட்படுத்தி கொண்டிருந்தான். இப்போ இந்த நிம்ரோத்தை நம்முடைய வாழ்க்கையில் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது, நிம்ரோத்தை போல தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் முதல்ல தேவனை நம்பாமல், தேவனை சார்ந்தில்லாமல், அவருக்கு கீழ்ப்படியாமல், அறியாமல் உணராமல் நம்ம எத்தனையோ பாவங்களை நாம் இன்றைக்கும் செஞ்சிட்ருக்கோம். அப்போ நிம்ரோத் அப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஆனால் நிம்ரோத்தை போலவே இன்றைக்கி நாமளும் அநேக காரியங்களை, அநேக கோபுரங்களை, பாவ கோபுரங்களை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். இது கடவுளுடைய பார்வைக்கு கண்டிப்பாக பொல்லாப்பானதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அப்படி இல்லாமல் நோவாவை போலவும் ஆபிரகாமை போலவும் வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை போல நம்ம வாழறதுக்கு பிரயாசப்படுவோம். தேவன் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.